இந்த தருணத்துல இங்க மேடையில ஒரு சில நபர்களை இங்க அழைக்க போறோம். 3-Way எக்ஸ்பர்ட்ஸ் அண்ட் ஸ்ரீவள்ளி ஃபுட் ப்ராடக்ட்ஸ் நிறுவனர் மரியாதைக்குரிய திரு கார்த்தி அவர்களையும் மிஸ்ஸஸ் ஸ்வேதிகா கார்த்தி அவர்களையும் அன்போடு மேடைக்கு அழைக்கின்ற உங்களின் பலத்த கரவொலிகளோடு. அவர்களை தொடர்ந்து அடுத்ததாக மாற்றம் ஃபவுண்டேஷனுடைய ஃபவுண்டர் திரு சுஜித் சார் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம். ஒரு பலத்த கரவொலிகளோடு விருதை பெறப்போவர் பற்றிய ஒரு காணொலியும் பார்த்து விடலாம். கண்மணி ஆண்களால் மட்டுமே முடியும் என்று சொல்லும் அசாத்தியமான பணிகளில் கூட பெண்கள் சாதிக்க தொடங்கிவிட்டனர். நாமக்கல் மாவட்டம் புதன் சந்தையை சேர்ந்த கண்மணிதான் தென்னிந்தியாவிலேயே கனரக வாகனங்களுக்கு சர்வீஸ் செய்யும் ஒரே ஒரு பெண் மெக்கானிக். இருசக்கர வாகனம் தொடங்கி பேருந்து, லாரி போன்ற கனரக வாகனங்கள் வரை கனமான டயர்களை கழற்றி மாட்டுவது, வெல்டிங் வைப்பது, பஞ்சர் போடுவது என சகல வேலைகளும் கண்மணிக்கு கைவந்த கலை. ஆரம்பத்தில் லாரி மெக்கானிக்காக பணிபுரிந்த தன் கணவர் வெங்கடாச்சலத்துக்கு உணவு கொண்டு செல்வதற்காக கடைப்பக்கம் சென்ற கண்மணிக்கு அந்த தொழில் மீது ஈர்ப்பு ஏற்பட்டது. சுய விருப்பத்துடன் அனைத்து வேலைகளையும் கற்றுக்கொண்ட நிலையில் திடீரென வெளிநாட்டில் வேலை கிடைத்து கணவர் துபாய் சென்று விட்டார். அதன் பிறகு தனி ஒரு பெண்ணாக கணவரின் வேலையை செய்ய தொடங்கினார் கண்மணி. லாரி டயர்களை லாபகமாக கழற்றி மாட்டுவது, வல்கனைஸ் செய்வது என அனைத்து பணிகளையும் யார் உதவியும் இல்லாமல் தானே செய்ய தொடங்கினார். அதுவும் 15 கிலோ எடை கொண்ட வீல் கழற்றும் இயந்திரத்தை காற்றின் வேகத்திற்கு ஏற்ப அதிர்வில்லாமல் போல்ட்டில் நிறுத்தினால்தான் லாரி சக்கரங்களை கூட கழற்ற முடியும். துணிச்சலுடன் இந்த பணிகளை செய்த கண்மணிக்கு எலும்பு முறிவு போன்ற இடர்களும் காயங்களும் ஏராளமாக ஏற்பட்டிருக்கிறது. கடந்த 20 ஆண்டுகளில் மட்டும் இவர் சுமார் 1 லட்சம் டயர்களை கழற்றி மாட்டியிருக்கிறார். இவரது தைரியம் சமூகத்தில் எண்ணற்ற பெண்களுக்கு தன்னம்பிக்கையூட்டும் என்றால் மிகையல்ல. இந்த இரும்பு பெண்மணிக்கு விருது வழங்குவதில் ரெயின் டிராப்ஸ் பெருமகிழ்ச்சி அடைகிறது. அனைவருக்கும் வணக்கம். நான் இந்த வேலையை கத்துக்கிறதுக்கு ரொம்ப எவ்வளவோ கஷ்டப்பட்டேன். ஆனா எங்க வீட்டுக்காரருக்கு எனக்கு குருவா இருந்து அந்த ஒத்துழைப்பு கொடுத்தாரு இந்த வேலையை கத்துக்கிறதுக்கு. அந்த வேலையை கத்துக்கிட்டதுனால என் 3 பொண்ணுங்களையும் படிக்க வச்ச 2 பொண்ணு ஒரு பையன். இந்த வேலையை செஞ்சுதான் அவங்கள படிக்க வச்சேன்னு வச்சுக்கோங்களேன். இவ்வளவு தூரம் போனதுக்கு இந்த வேலை தான் எனக்கு இவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்தது. எவ்வளவோ கஷ்டப்பட்டு இருக்கிறேன் இந்த வேலையில. ஆனா ஆண்களே வரவங்களாம் சொல்லுவாங்க, எங்க வீட்டுல பெண்கள் சும்மா தான் இருப்பாங்க, நீங்க இந்த வேலையை செய்யறீங்கன்னு சொல்லுவாங்க. ஆனா அந்த வேலையை செஞ்சு கொடுக்கறவங்கள எனக்கு சந்தோஷம். எனக்கு இந்த அவார்டு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. நான் எவ்வளவோ எதிர்பார்த்தேன் இந்த அவார்டு கிடைக்கும் நமக்கு. இத்தனை வருஷமா இன்னைக்கு 27 வருஷமா வேலை செய்யறோம், நமக்கு இந்த அவார்டு வேணும்
நமக்கும் ஒரு அங்கீகாரம் கிடைக்கணும்னு நினைச்சேன். அது கண்டிப்பா எனக்கு இந்த அங்கீகாரம் கிடைச்சதுக்கு ரொம்ப நன்றி. அக்கா, இந்த ஏவி ஒண்ணு போட்டிருந்தாங்கல்ல, உங்களை பத்தி ஒரு வீடியோ நாங்க இங்க இருந்து பாத்துட்டு இருந்தோம். அதை உங்களுக்கு பார்க்கும்போது எப்படி இருந்துச்சு? எனக்கு கண்ணீர் வந்துருது, நான் இவ்வளோ கஷ்டப்பட்டுருக்கிறேனா அப்படின்ட்டு. ஆனா பாக்குறப்பெல்லாம் நினைப்பேன், கை கால் பூரா வலிக்கும். ஆனா எவ்வளவு கஷ்டம் இருந்தாலும் அதை தாங்கி அந்த வேலையை செஞ்சு கொடுத்துட்டு தான் நைட்ல கூட பாதி நேரத்துக்கு வந்து எழுப்புவாங்க. அக்கா பஞ்சர் ஒட்டணும்பாங்க, வந்து சலிக்காத அந்த வேலையை செஞ்சு